என் போக்கையும் வரத்தையும் என்றென்றைக்கும் காப்பீர். ஸ்தோத்திரம். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே ஸ்தோத்திரம். எனக்கு சகாயமாய் வானங்களின் மேலும் மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். ஸ்தோத்திரம். என் உட்காருதலையும் எழுந்திருக்குதலையும் அறிந்திருக்கிறீர். ஸ்தோத்திரம். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். ஸ்தோத்திரம். என் நாவில் சொல் பிறவா முன்னே அதை நீர் அறிந்திருக்கிறீர். ஸ்தோத்திரம். எனக்கு கல்வி மானின் நாவை தந்தருளினீர். ஸ்தோத்திரம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். ஸ்தோத்திரம். நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீர். ஸ்தோத்திரம். என் ஆவி என்னில் தேங்கும் போது என் பாதையை அறிந்திருக்கிறீர். ஸ்தோத்திரம். முட்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். ஸ்தோத்திரம். ஒருவன் தன் புத்தினே சிட்சிக்கிறது போல என்னை சிட்சிக்கிற என் தேவனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு என்னை ஒப்பு கொடாதற்காய் ஸ்தோத்திரம். விரோதிகளுடைய பற்களுக்கு என்னை ஒப்பு கொடாமல் இருந்ததுக்காய் ஸ்தோத்திரம். நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மறு உத்தரவு அருளினீர். ஸ்தோத்திரம். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளில் நீர் அணுகி பயப்படாதே என்றீர். ஸ்தோத்திரம். உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளுக்காக ஸ்தோத்திரம். என் வாசல்களின் மேல் தாழ்பால்களை பலப்படுத்தி என்னிடத்தில் உள்ள என் பிள்ளைகளை ஆசீர்வதித்ததுக்காக ஸ்தோத்திரம். என் எல்லைகளை சமாதான முள்ளவைகளாக ஆக்குவதற்காக ஸ்தோத்திரம். என்னை இரட்சிக்கவும் என் சத்துருக்களை எனக்கு ஒப்பு கொடுக்காமல் என் பாளையத்தில் உலாவி கொண்டிருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினால் என்னை போஷிக்கிறவரே ஸ்தோத்திரம். கண்மலை தேனினால் என்னை திருப்தியாக்குகிறவரே ஸ்தோத்திரம். எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருள்பவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைத்தவரே ஸ்தோத்திரம். எம்மை நினைக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்கிறவரே ஸ்தோத்திரம். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணினது கர்த்தாவே ஸ்தோத்திரம். கால்கள் நடவாத பாதையில் சமாதானத்தோடு நடக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எங்களை உமது சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர். ஸ்தோத்திரம். உமது பேரின்ப நதியினால் எமது தாகத்தை தீர்க்கிறீர். ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி ரட்சிக்கிறீர். ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறீர். ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களில் நின்று ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர். ஸ்தோத்திரம். வெள்ளியை புடமிடுவது போல எங்களை புடமிட்டீரே. ஸ்தோத்திரம். எங்கள் நுகத்தடியை முறித்த கர்த்தரே ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிற சிறியரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரை நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். உமது அடியாளின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள் ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும் ஆகவே ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உம்முடைய நீதி அவர்களுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது ஆகவே ஸ்தோத்திரம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ உமக்கு பயப்படுபவர்கள் மேல் உம்முடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் தமது பயந்தவர்களுக்கு இறங்குகிறீர். ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களுக்காக தக்கதாய் செய்யாமலும் எங்களுடைய அக்கிரமங்கள் தக்கதாய் சரி கட்டாமலும் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரமாய் நீர் எங்களுடைய பாவங்களை எம்மை விட்டு விலக்குனதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் கிரிகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவரே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்கு பலனையும் சத்துவத்தையும் அளிப்பவரே ஸ்தோத்திரம். தமது ஜனத்துக்கு சமாதான அருளை ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடி காயத்தையும் குணமாக்கிறவரே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரிய வைத்திருக்கிறீர். ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்துக்காக ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தியிருப்பதற்காக ஸ்தோத்திரம். தமது மந்தையை விசாரித்து அதை யுத்தத்திலே சிறந்த குதிரையை நிறுத்துகிறவரே ஸ்தோத்திரம். தமது ஜனங்களை ஆட்டு மந்தையை போல் நடத்துபவரே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள சத்தத்துக்காக ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள சத்தத்திற்காக ஸ்தோத்திரம். கேதுரு மரங்களை முறிக்கும் சத்தத்துக்காக ஸ்தோத்திரம். அக்னி ஜுவாலைகளை பிளக்கும் சத்தத்துக்காக ஸ்தோத்திரம். வனாந்தரத்தை அதரப்பண்ணும் சத்தத்திற்காக ஸ்தோத்திரம். பெண்மான்களை ஈனும்படி செய்யும் சத்தத்திற்காக ஸ்தோத்திரம். ரட்சிக்கும் உமது வலது கரத்துக்காக ஓங்கிய பயத்துக்காக ஸ்தோத்திரம்.
தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் உம் கண்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய முக பிரகாசத்திற்காக ஸ்தோத்திரம். கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் பிரகாசம் உள்ளவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமாய் பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்றுவரே ஸ்தோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணின கொம்பை உயர பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். உண்மையானவனை தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதில் அளிக்கிறவரே ஸ்தோத்திரம். இருதயங்களை உருவாக்கிய செயல்களை எல்லாம் கவனிக்கிறவரே ஸ்தோத்திரம். மனுஷருடைய ஆவியை அவனுக்குள் உருவாக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். மனுஷனுடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். அவன் செய்கைக்கு தக்கதாய் பலன் அளிக்கிறவரே ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததுக்காக ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறீர் ஸ்தோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். வல்லமை தேவனுடையது என விளம்பினீர், ஆகவே ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சன யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை, ஆகவே ஸ்தோத்திரம். சகலத்தையும் அதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் தேவனால் எல்லாம் கூடும் ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும் ஸ்தோத்திரம். நீர் சொல்ல ஆகும், நீர் சொல்ல கட்டளையிட நிற்கும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும், ஆகவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது கிரியைகளினால் பூமி திருப்தியாய் இருக்கிறது ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர் ஸ்தோத்திரம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர் ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் பூமியை செழிப்பாக்குகிறீர் ஸ்தோத்திரம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர் ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய காருண்யத்தால் நிறைந்திருக்காக ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளை திட்டம் பண்ணினவரே ஸ்தோத்திரம். பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்தவரே ஸ்தோத்திரம். வானத்தில் தமது மேல் அறைகளை கட்டி பூமியில் தமது கீழ் அறைகளை அஸ்திபரப்படுத்தி உள்ளவரே ஸ்தோத்திரம். பூச்சக்கரத்தை அசையாதபடி உறுதிப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். உன்னதமானவருடைய வழக்கரத்தில் உள்ள வருஷங்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வருஷங்களின் இலக்கம் ஆராய்ந்து முடியாதது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர் ஸ்தோத்திரம். உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிவதற்காக ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் ஜீவ ஊற்றுக்காக ஸ்தோத்திரம். மகா ஆழமாக இருக்கும் உம் நியாயங்களுக்காக ஸ்தோத்திரம். மகா ஆழமான உம் யோசனைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவனே, உமது ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவர்களின் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத உம் மகத்துவத்திற்காக ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்பவரே ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத நியாயமாய் வல்லமை உள்ளவர்களை நொறுக்கி போடுபவரே ஸ்தோத்திரம். உம்முடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது ஸ்தோத்திரம். உம்முடைய வழிகள் ஆராயப்படாதவைகள் ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள உம் கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். உமது கிரியை உத்தமமானது, உம் வழிகள் எல்லாம் நியாயம் ஸ்தோத்திரம். பர்வதங்கள் போலிருக்கும் நீதிக்காக ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கு மேலான உம் மகிமைக்காக ஸ்தோத்திரம். வானங்களில் விளங்கும் கிருபைக்காக ஸ்தோத்திரம். மேகங்கள் பரியந்தம் எட்டுகிற உம் சந்ததிக்காக ஸ்தோத்திரம். சத்தியத்துக்காக ஸ்தோத்திரம். மனுபுத்திரர் வந்தடையும் உம் செட்டேலின் நிழலுக்கான ஸ்தோத்திரம். 1000-16,000 தேவனுடைய ரதங்களுக்காக ஸ்தோத்திரம். மேகங்களை ரதமாக்கி காற்றின் சட்டைகளின் மேல் செல்கிறவரே ஸ்தோத்திரம். வனாந்தரங்களில் ஏறி வருகிறவரே ஸ்தோத்திரம். வானங்களை திரையை போல விரித்திருப்பவரே ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி அவைகளை பேரிட்டு அழைக்கிறவரே ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை மறைத்து போடுகிறவரே ஸ்தோத்திரம். தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையில் நின்று ரட்சிக்க அறிந்த கர்த்தரே ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரரை ஆக்கினை உள்ளதாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்த கர்த்தரே ஸ்தோத்திரம். எம்முடைய இருதயத்திலும் பெரியவராய் இருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். யோனாவிலும் பெரியவரே ஸ்தோத்திரம். சாலமோனிலும் பெரியவரே ஸ்தோத்திரம். எல்லார் மேலும் பெரியவரே ஸ்தோத்திரம். தேவாலயத்தில் பெரியவரே ஸ்தோத்திரம். சீயோனில் பெரியவரே ஸ்தோத்திரம். உலகத்தில் இருக்கிறவனும் எங்களில் இருக்கிறவர் பெரியவரே ஸ்தோத்திரம். உமது அறிவு அளவில்லாதது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய காருண்யம் பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது சௌந்தரியம் பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய உண்மை பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது மகிமை பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது கிருபை பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். பகல் காலத்தில் கிருபைகள் கட்டளை இடுவதற்காக ஸ்தோத்திரம். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, ஆகவே
உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையும் மகிமையும் அருள்பவரே ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை எவ்வளோ அருமையானது. ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை என்றும் உள்ளது. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நிர்மூலமாகாது இருப்பது உம் கிருபையே. ஸ்தோத்திரம். காலைதோறும் உம் கிருபைகள் புதியவைகளாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறவரே ஸ்தோத்திரம். முடிவில்லாத உம் இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். தேவரீர், நீர் செய்த சகல உபகாரங்களுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம். நீர் பராக்கிரமரத்தை அணிந்து அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம். ஒளியை வஸ்திரமாக தரித்து கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம். நீதியை மார்க்கவசமாக அணிந்திருப்பவரே ஸ்தோத்திரம். இரட்சிப்பென்னும் சீராவை சிரசில் தரித்திருப்பவரே ஸ்தோத்திரம். நீதி சரிக்கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பை அணிந்திருப்பவரே ஸ்தோத்திரம். வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டவரே ஸ்தோத்திரம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவரே ஸ்தோத்திரம். தம்முடைய தூதர்களை காற்றுகளாக செய்பவரே ஸ்தோத்திரம். தவண உள்ள ஆத்துமாவை திருப்தியாக்குபவரே ஸ்தோத்திரம். பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். சிறுமையில் ஆறுதலாய் இருந்து உம் வசனத்துக்காக ஸ்தோத்திரம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களுக்காக ஸ்தோத்திரம். உமது வசனத்தை நம்ப செய்தீரே ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்ததற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தின்படி என்னை நன்றாய் நடத்தினீர். ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் பேதைகளை உணர்வுல தாக்குவதற்காக ஸ்தோத்திரம். மிகவும் புடமிடப்பட்ட உம் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். செம்மையாய் நடக்கிறவனுக்கு நன்மை செய்யும் உம் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை எல்லா அங்கீகரிப்புக்கும் சுதந்திரமுள்ளதாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையானதாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அக்கினியை பேராலும் கண்மலையை நொறுக்க சம்மட்டி போலும் இருக்கிற உம் வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உமது வார்த்தைகளை அக்கினியாக்குபவரே ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை உத்தமமும் உம்முடைய செயல்கள் எல்லாம் சத்தியமுமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பயங்கரமான காரியங்களை எங்களுக்கு செய்வீர். ஸ்தோத்திரம். நீதியுள்ள உத்தரவு எங்களுக்கு அருள்வீர். ஸ்தோத்திரம். உம்முடைய கோபம் ஒரு நிமிஷமே, உம்முடைய தயவு நீடிய வாழ்வு. ஆகவே ஸ்தோத்திரம். எப்பொழுதும் கடிந்து கொள்ளாதவரே, என்றென்றைக்கும் கோபம் கொண்டிராதவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் திரளான மீட்பு உண்டு. ஸ்தோத்திரம். உமது ரட்சிப்பின் நிமித்தம் உம்மை ஸ்தோத்தரிப்பேன். ஸ்தோத்திரம். வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். உலகங்களை உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியை உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். வெளிச்சத்தை உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். ஆகாய விரிவையும் சமுத்திரத்தையும் சமுத்திரத்திலே உப்பையும் உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். பூக்கள், கனிகள், கிழங்குகள், காய்கள், கீரைகள், இலைகளுக்காகவும் இவைகளை கொடுக்கும் மரம், செடி, கொடி, பல், பூண்டுகளுக்காகவும் ஸ்தோத்திரம். சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்காக ஸ்தோத்திரம். நீர்வாழ் மிருகங்கள், நீர் பறவைகள் மற்றும் மீன்களுக்காக ஸ்தோத்திரம். பறவைகள், வீட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகளுக்காக ஸ்தோத்திரம். மண்ணினாலே மனிதனை உண்டாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்து ஏற்ற துணையை கொடுத்தீரே ஸ்தோத்திரம். நீர் திட்டம் பண்ணின காலங்களுக்காக, மழைக்காக, பனிக்காக, வெயிலுக்காக, காற்றுக்காக, தென்றல் காற்றுக்காக ஸ்தோத்திரம். ஆறுகளுக்காக, ஓடைகளுக்காக, ஏரிகளுக்காக, குளங்களுக்காக ஸ்தோத்திரம். மலைகளுக்காக